ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க? என்னுடைய மார்னிங் ரொட்டீன்னு சொல்லலாம், குக்கிங் சொல்லலாம், இது ஒன்றும் சொல்லலாங்க. இன்றைக்கி நேராக சமைக்க போயிடலாம் வாங்க. எனக்கு 9 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த 9 பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நம்ம குக் பண்ண போயிடலாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க? என்னுடைய மார்னிங் ரொட்டீன்னு சொல்லலாம், குக்கிங் சொல்லலாம், இது ஒன்றும் சொல்லலாங்க. இன்றைக்கி நேராக சமைக்க போயிடலாம் வாங்க. எனக்கு 9 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த 9 பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நம்ம குக் பண்ண போயிடலாங்க. இது வந்து கொத்தமல்லி செடி. இது நான் தனியா கொட்டையை அரைச்சி இப்போ ஒரு 10 நாளாக ஆயிருக்குங்க போட்டேன். நான் இந்த சைடில் மட்டும்தான் போட்டேன். சரி ஃபஸ்ட்டு இது போடலாம், அது வந்துட்டா சரி அந்த சைடு போடலாம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டேன். சரி அது நல்லா வந்துடுச்சு. தண்ணி ஊற்றும் போதெல்லாம் இந்த சைடு போயிருக்கிற அந்த விதையெல்லாம் இப்போ செடியாக முளைச்சிருக்கு. இங்கே படுத்துருக்கேன் நான் நேற்று நைட் செம்ம மழை, அதனால் அது மேலே இருக்கும் போல இருக்க செடி இப்படி கீழே படுத்துருச்சு. நேற்று இந்த மாதிரி தான் அப்படி இருந்துச்சு. அப்புறமா போக போக அப்படி எந்திரிச்சு திருப்பி மழை வந்த உடனே இது பண்ணிடுது. இது எனக்கு எப்போ ஹாப்பியாக இருக்கோ அதில் வந்து இப்போ இதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவேங்க. இதில் வெந்தயம் போட்டிருக்கேன், இதுலேயும் வெந்தயம் போட்டிருக்கேன். இதில் பச்சை மிளகா விதை போட்டால் வந்துடுச்சு. துளசி, இது என்ன துளசின்னு தெரியல. சரி ஒன்று நடலாம், சளிகிலே என் அப்புக்கு பிடிச்சிச்சின்னா இது வந்து கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தா சளி சீக்கிரம் நல்லாயிடும்னு சொன்னாங்க. அதனால் இது புதினா எங்கள் வீட்டுக்காரர் சந்தையில் வாங்கிட்டு வந்தார். அதை நான் தலையால் பிச்சுட்டு இந்த குச்சியை மட்டும் நெட்டு வச்சேன். ஓகே இப்போதைக்கு. வெந்தயம் இது வந்து 2ஆவது டைம் போட்டிருக்குது. ஃபஸ்ட் டைம் இது ஃபஸ்ட்டு இது ஒன்றில் மட்டும் தான் நான் வச்சேன் வெந்தயம். கொத்தமல்லி எதுவுமே நான் வைக்க கிடையாது. இது வச்சுட்டு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருந்தேன்னா அன்றைக்கி நைட் ஃபுல் மழையால் இதில் இருக்கிற விதையெல்லாம் எங்கள் வீட்டு வாசலில் தான் இருந்துச்சு. ஏன்னா நான் மண் தெளிக்கல, எனக்கு தெரியாதில்லை எப்படின்னுட்டு போட்டு அப்படியே விட்டுட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா போட்டு மேலே மண்ணெல்லாம் தெளிக்காதுன்ட்டார். தெளிக்காத அண்ணிட்டாங்க, வாய் குளறது. போட்டிருக்கேன், வந்துச்சு. நான் காமிக்கிறேன். வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் வேறு. ஐயோ நான் இன்றைக்கி தான் பார்க்குறேனே. இப்போ 2 நாள் அது போட்டு. இப்போ இங்கே இதில் இதுலேயும் இங்கே வந்திருக்கு வேறு. இப்போ நான் எங்கள் வீடியும் காமிச்சிடுறேன் வாங்க. இது ஃபுல்லாக பால்கனி. என்டர் வாசல். சாமி பாட்டு போயிட்டு இருக்கு. நேராக போனீங்கன்னா கிச்சன். சிம்பிள் கிச்சன் தான், ரொம்ப கிராண்டெலாம் சொல்ல. என் பையன் வாக்கர், அவன் பால் கிச்சனில் எப்போவுமே அது கிச்சனில் தான் இருக்கும். ஏன்னா அவன் அப்போ தான் வந்து அங்கே தான் அவனுக்கு என்னமோ தெரியல, அங்கே தான் வைப்பான். அவன் அங்கே தான் விளையாட்டு சாமான்லாம் வச்சுருந்தேன். ஒன்றும் வேலை முடியல. இப்படி தான் இருக்கும். நான் எதுவுமே ஆர்கனைஸ் பண்ணல. இப்படி ஓனாகவே காமிக்கிறேன் எங்கள் வீடு எப்படி இருக்குன்ட்டு. பூஜை பண்ணியிருக்கேன். 2 பேரும் நல்லா தூங்குறாங்க. சரி நம்ம சமைக்க போகலாம். இப்போ பால் காஞ்சிச்சு, பால் எடுத்து பக்கத்தில் வச்சிடலாம். ஒரு ரைஸ் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கேஸ் வச்சிடலாம். ரைஸ் எப்பவுமே ஃபஸ்ட் ரைஸ் தான் வைப்பேன். இப்போ கொட்டையை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொட்டையை போட்டு வேக வைக்க போகிறேன். அதெல்லாம் குக்கரில் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். கொட்டை வேக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். போர் அடிக்குது வீட்டில், நான் பண்ணலாம். எனக்கு ஏதாச்சும் ஐடியா தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வீட்டில் ஏதாச்சும் ஜாப் மாதிரி பண்ண முடியுமான்ட்டு. இதை கொஞ்சம் பெரிய குக்கரில் வைக்கணும், சீக்கிரமாக வந்துடும். நான் வந்து இதை வந்து 7, 8 அந்த மாதிரி விசில் விடுவேன்.
இப்போ ரெண்டுமே விசில் வரட்டும். அதுக்குள்ள நம்ம காஃபி போட்டு குடிச்சிட்டு வந்துடலாம். நான் அவருக்கு காஃபியில் பாருங்க, எனக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும். மார்னிங் ஈவினிங் ஒரு நாளைக்கு 2 டைம் வச்சு காஃபி குடிக்க நான் ஒரு மாதிரி மைண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சரி, காஃபி போட்டு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து காஃபி நான் மட்டும்தான் குடிப்பேன். சசி குடிக்காது. சசி என்று எங்கள் அண்ணன், நான் அப்படி தான் கூப்பிடுவேன். அதெல்லாம் குடிக்க மாட்டார். அவர் எப்பயாச்சும் தலைவலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் மட்டும் கேட்பார், காஃபி போட்டு கொடுன்னு. லைட்டாக தான் குடிப்பார், ஜாஸ்தியாக குடிக்க மாட்டார். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் எழுதுங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் அந்த வீடியோ பண்ணுறேன். காஃபி போட்டாச்சு. இப்போ நான் போய் இதை குடிக்க போகிறேன். வாங்க அப்படியே எங்கள் வீட்டுக்கு வெளியெல்லாம் காமிக்கிறேன். என்னன்னே தெரியல, இப்போ தினமும் மழை வருது. தினமும் சரி, என் பையன்கிட்ட வாசலுக்கு மஞ்சள் வச்சா நிற்கவே நிற்காதுங்க. எப்படியாச்சும் பூசி விட்ருவான் ஏதாச்சும். இதனால் பூசாமல் இருந்தேன். சரி, அதுவே பழகிடுச்சு. எனக்கு நான் பிடிக்கல வாசல் பார்க்க. நல்லா ஃபுல்லாக ஒரு வீடு காமிக்கிறவாங்க. இது வந்து நாராயணா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது இங்கே வந்து நாங்கள் இருக்கிற இடம் வந்து பெங்களூரில் சந்தாபுரம் தெரியுமா? ஒசூர்லேருந்து மெயின் ரோடு சந்தாபுரம், அத்துபலிக்கு இந்த சைடு வசா சந்தாபுரா அங்கே இருக்கோங்க. இங்கேருந்து பார்த்தாலே ஹாஸ்பிட்டல் தெரியும். வாங்க நான் காமிக்கிறேன். காஃபி எடுத்துக்கிறேன். பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது, அது காலியாக இருக்குது. ஸ்டெப்ஸ் அங்கே மரம்லாம் பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள். கீழே இருக்குது. நாங்கள் வந்து லாஸ்ட்டு அங்கே இருக்கோம். ஏறி வரத்துக்குள்ளே நாங்கள் படுற பாடம் இருக்கே. ஏன் சொல்கிறீங்க? காலெல்லாம் வலிக்கும் ஏறுறதுக்குள்ளே. எப்படி நான் இருங்க காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்போ இங்கே எவ்வளோ ஸ்டெப் இருக்குது? 3, 6, 9 ஸ்டெப். இந்த மாதிரி 8 டைம் ஏறணும். நல்லா கோலை போட்டிருக்கேனா? நல்லா போட்டிருந்தேன்னா சொல்லுங்கள், கமெண்டில் எழுதுங்க. அங்கங்கே மழை தண்ணி நினச்சினுக்குது. குக் பண்ணிவிட்டு அப்புறமா தான் இதெல்லாம் என் பையன் வைக்கிறதுக்குள்ளே இந்த தண்ணியெல்லாம் கீழே தள்ளி விடணும். இன்னும் நடந்து வந்து இதில் வலிக்கு விழுறதுக்கே கரெக்டாக இருக்கும். டெரஸ் காமிக்கிட்டா? ஹை, புறா பாருங்க. அச்சோ, இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா ரைஸ் எடுத்துன்னு வந்துருப்பேனே. சரி, நம்ம போய் ரைஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் புறாக்கு போட. புறா போகிறதுக்குள்ள ரைஸ் எடுத்து சீக்கிரம் போயிடலாங்க. அது போயிடும். நல்ல வேலை பூரா அங்கே இருக்குது. ரைஸ் வைக்க போகிறேன். எங்கள் பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். இன்னும் கோசுதுங்க சூரியன். புறாக்கு ரைஸ். அம்மா பறந்துருச்சு. ஐயோ, போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. சரி, இருந்தாலும் அந்த வீடுக்கிட்ட நம்ம வச்சிடலாம். இங்கெல்லாம் தூக்கிட்ட புறா சாப்பிடும். நிறைய புறா இருக்குங்க இங்கே. நிறைய புறா இருக்கு.
நான் கல்யாண புதுசில் வந்து ஒரு புறா எங்கள் வீட்டுக்கார கைக்கு பிடிச்சி கிடச்சிச்சு. அவர் அதை பிடிச்சி என்கிட்ட கொடுத்தாரு. எனக்கு செம்ம பயம் கொத்திருமோன்ட்டு. உங்கள் பெரிய பில்டிங் தெரியுதா? அங்கே இது இல்லைங்க, அந்த சைடு அதுதான் நாராயணா ஹாஸ்பிட்டல், நாராயண ருதியா. இங்கேருந்து பார்த்தா பிரிட்ஜு கூட தெரியுங்க. சரி, இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகும்னு நினைக்கிறேன். நம்ம குக் பண்ணிவிட்டு ஷார்ட்டாக பண்ணல போகிறேன் வீடியோவை. அழகாக உட்காந்துச்சுங்க அப்புறம் நான் போய் கெடுத்துன்னு நினைக்கிறத. பாவம் பறந்து போயிடுச்சு. அங்கே இருந்தால் கூட நல்லா இருந்துச்சு. ஒரு 10 புறா மேலே செட் பண்ணிக்கிறேன் ஃபோனை. தப்பாக நினைக்க வேண்டாம். இப்போது குழம்புக்கு அப்புறம் பொரியலுக்கு தேவையான ஆனியன் எல்லாமே சாப் பண்ணிக்கலாம். ரைஸ் விசில் வந்துடுச்சிங்க, அதெல்லாம் அதை இறக்கி வச்சுட்டேன். இப்போ ஆனியன் சாப் பண்ண போகிறேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் கட்டிக்கிறதுனால பெரிய வெங்காயம். இன்னும் 5 வரணும். வெங்காயம் சாப் பண்ணிவிட்டு குக் பண்ணும்போது காமிக்கிறேன். ஆஃப் பண்ணியாச்சு. எனக்கு பெரிய கஷ்டமான வேலை இந்த வெங்காயமோ பூண்டு உரிக்கிற வேலை தான். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த வேலை. நான் என்ன பண்ணுறது, சமைக்கணுன்னா உரிச்சு தான் ஆகணும். எங்கள் வீட்டுக்கார தூங்குறாரு, நான் அவரை இடுப்பு கூட உரிச்சு தந்துட்டு சொல்லுவேன். பாவம் என் பையன் நைட்டு இப்போல்லாம் லேட்டாக தூங்குறான்னா அவர் தான் பார்த்துக்கிறாரு. நான் தான் தூங்குறேன், நல்லா தூங்குறாங்க தான் பார்த்துக்கிறாரு. அதனால் தூங்கட்டுன்னு விட்டுறது. குழம்பு செய்ய ஃபஸ்ட்டு நான் தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருக்கேன் பச்சைவே. அப்புறமா பச்சையாக ஆனியன் ஒரு 2 கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பூண்டு நல்லா பச்சையே போடுங்க. இது நான் செய்கிற ஸ்டைல். இது வந்து பெங்களூர் வந்து பஸ்ஸான்னு சொல்லுவாங்க. தமிழில் தட்டைப்பயிறு மசாலான்னு சொல்லுவாங்க. ஆனால் தட்டைப்பயிறு மசாலாவில் தட்டைப்பயிறு அதில் போடுவாங்கன்னா நான் ஆட்டுமா மட்டும் கொஞ்சமாக போடுவேன், மற்றபடி போட மாட்டேன். இது கூட வந்து என்ன போடணும்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா வீட்டிலே செஞ்ச மிளகாப்பொடி. நான் செய்யலை, எங்கள் மம்மி செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. எப்பவுமே எங்கள் மம்மி தான் எனக்கு கொடுப்பாங்க. நான் வீட்டில் செய்யவே மாட்டேன். ஒரு 2 ஸ்பூன் போடலாம், எனக்கு காரம் ஜாஸ்தி. சளி வேறு லைட்டாக பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்புறமா பச்சை புளி, இது கரும்புளி, புளி புளிப்பாக வச்சு போட்டுக்கலாம். ஏன்னா புளி வச்சாதான் நல்லா இருக்கும். அப்புறமா தனியாதூள் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் 1 ஸ்பூன்னா 1.5 ஸ்பூன் போடுவேன், 1.5 ஸ்பூன்னா 2 ஸ்பூன் தான், அந்த மாதிரி வைப்பேன். நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து என்ன போடலாம், அவ்வளோதான். இதுக்கு வந்து நீங்கள் மல்லித்தலை போட்டுக்கிட்டா போய் அரைக்கலாம். நான் வந்து அதை கொதித்து இறக்குறோம்ல அப்போ தானே போடுவேன். எங்கள் அம்மா வந்து இதிலே போட்டுரும். சரி, அரைச்சி நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த தட்டைப்பயிறு, அந்த தட்டைப்பயிர்லேருந்து ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். தட்டைப்பயிரை போட்டு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் வேறு சொல்லிட்டேன். இந்த மாதிரி குக்கர் விசிலின்னு அடங்கலைன்னா நம்ம சிங்கில் போய் இந்த குக்கர் சிங்க்குள்ளே வச்சுட்டு தண்ணீருக்குள்ளே விட்டுருவோம், டக்குன்னு விசில் விட்டுருவாங்க. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை என்னோட டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். குக்கர்லேருந்து கொட்டையை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணி இதில் போட்டுக்கிட்டேன். போய் ஏன் இந்த கொட்டை போடுறோன்னா அது திக்காக ஒரு மாதிரி க்ரீமியாக இந்த பேஸ்ட் வரும். ஏன்னா நம்ம இப்போதான் பச்சை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் குறன்னு வரும் இல்லையா, அதனால் இது போட்டால் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக வேறு இருக்குங்க. அதனால தான் இதை அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அரைச்சிட்டேன்.
சூப்பர் ஸ்மெல் வருதுங்க. இது இப்போவே சாம்பார் செஞ்சு நான் இன்னைக்கு சீக்கிரமாக சாப்பிட போகிறேன். பசிக்குது. நைட்டு ஒரு 7 மணிக்கு எங்கள் பையனுக்கு பால் கொடுத்தேன்னா அதுக்கு பால் மீதி ஆயிடுச்சு. நேற்று நான் சரி இப்போ நைட்டெல்லாம் அவன் எழுறதில்ல, அப்போது மேக்ஸிமம் தூங்கிடுறான். அதனால் காலைல ஃப்ரெஷ்ஷாக பால் காய வச்சுக்கலான்ட்டு நான் அந்த நைட்டு காஃபி குடித்தேன் 7 மணிக்கு. அப்புறமா 9 மணிக்கு காஃபி குடிச்சதுனால சாப்பிட முடியல. 1.5 சப்பாத்தி தான் என்னால் சாப்பிட முடிஞ்சிச்சு. அப்புறமா இப்போ காலையிலேருந்து செம்ம பசிக்குது. காஃபி குடித்தது கூட பசிக்குது. காலையில் நான் காஃபி கம்மியாக தான் குடிப்பேன். அதனால் சரி இப்போ ஃபில்ட்ரு பண்ணதை எடுத்து வச்சுட்டு இதில் ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். சூடுது வேறுங்க. இப்போ இதிலே கேஸ் ஆன் பண்ணிக்கினேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த கொட்டையோட தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதிலே போட்டுடலாம். ஊற்றிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு சமைக்க போகிறேன். திருப்பி கொடுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போடலாம். நான் எப்போ உப்பு தனித்தனியாக போட ஆரம்பித்தேன்னா, ஒரு நாள் கல்யாண புதுசில் புதினா சட்னிக்கு கல்லுப்பு போட்டாங்க. சாப்பிட்டு அது ஜாரில் ரொம்ப நைஸாக கல்லுப்பு நைஸாக இருக்கும். அதனால் அரைக்கலை. அப்புறமா சட்னி சட்னிக்கு வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தூளுப்பு போடணும், குழம்பு வகைக்கெல்லாம் கல்லுப்பு போடணும்னு அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் ஒழுங்காக செய்கிற சாப்பாடு. இப்போ ஒரு டைம் நிறைய ரோஸ்ட் பண்ணிடுவேன், ஒரு டைம் நல்லா செய்வேன், நல்லா இருக்குன்ற மாதிரி செய்வேன். இன்னும் ரோஸாக செஞ்சுருவேன் சொல்லுவார். சரி நல்லா இந்த கொதிக்கிற நேரத்தில் தள்ளி கொட்டைன்னு சொல்லலாம், தட்டைப்பேருன்னு சொல்லலாம். அதுக்குள்ளே பொரியலுக்கு வெங்காயம் உரிக்க போகிறேன். இது முன்னே குழம்பு குடிச்சது எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னு இதில் நிற்கிது. உரிச்சு சாப் பண்ணிக்க போகிறேன். குட்டி குட்டிஸாக பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நான் போய் என் பையனை எழுப்ப மாட்டேன். மேக்ஸிமம் அவன் தூங்கினா தான் எனக்கு பிடிக்கும். அவன் தூங்கணும். சசியை அதாவது என் கணவரை எழுப்பிட்டு வந்துடுறேன். எழுப்பிட்டேன். அவர் எந்திரிக்கலாமா வேணாமான்ற மாதிரி இருக்கிறாரு. எந்திரிக்கிறாரா தூங்குறாரா எனக்கு தெரியும். டைம் ஆச்சு ஆஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நானே பண்ணல, இப்போதான் ஆன் பண்ணிக்கிறேன். குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங். வேறன் முடிக்கிறார். நேற்று நான் கடலை சட்னிக்கு 4 காஞ்ச மிளகா போட்டேன். சரிக்காவா இதாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும்னு போட்டேன். நான் தூக்கலாக இருந்துச்சு காரம். சப்பாத்திக்கு ஓகே, மெலிசாக இருந்துச்சுன்னா என் பையனுக்கெல்லாம் கொடுத்துருந்தா கத்திட்டு இருப்பான். குழம்பு ரெடி, கொதிச்சிட்டு இருக்கு. நான் இப்போ அதை தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுனா எல்லார் வீட்டில் தாளிக்க வர மாதிரி டிஃப்ரெண்டெல்லாம் தாளிக்க மாட்டேன். ஆனால் என்ன இன்னைக்கு வடகம் போடலாம், அது கடுகு கருவேப்பிலை போடுவாங்க. சரி இன்றைக்கி வடகம் போடலாம். வடகம் தெரியும் தானே, இதுதான் வடகம். ஐயோ விழுந்துச்சு கீழே, பரவாயில்ல க்ளீன் பண்ணி. வடகம் இது நான் இந்த வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா எடுத்துன்னு கொடுத்தாங்க. எனக்கு 5 எடுத்துன்னு கொடுத்தாங்க. நாங்கள் 2 பண்ணுறதுனால அது இன்னுமே இருக்குது. அப்படின்னா எந்த அளவு நான் சமைச்சிருப்பேன் பாருங்கள். ஊற்றிட்டு தாளிக்க போகிறேன். ஒரு டைம் நான் வடகம் போடும்போது எண்ணெய் காஞ்சிருக்காது, அப்படியே போட்டுருவேன். என்னடா இன்னும் பொரியவே இல்லைன்னு பார்த்தா அவங்க லேட்டாக பொரியும். குழம்புல வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். நேற்றுலாம் நினைக்கிறேன் எல்லா வீட்லையும் பண்ணுவேன். நான் ரீசெண்டெல்லாம் வீடியோ காமிக்கணும், எல்லாம் நீட்டாக பண்ணணுன்ற மாதிரி இல்லை, எப்பவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பண்ணுவேன். கொத்தமல்லி சூப் கொத்தமல்லி தலை வாஷ் பண்ணிவிட்டு குழம்புல போட்டு கேஸை பட்டா குழம்பு ரெடி. அதாவது தட்டைப்பயிர் குழம்பு
மசாலா குழம்புன்னு சொல்லலாம், கன்னத்தில் பஸ்ஸாருன்னு சொல்லலாம். ஓகே, நான் இன்னும் 1 வீக்கில் என்டே கொத்தமல்லி செடி வந்துடும். அப்போ இருந்து நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இப்போ கடையில் வாங்குறதுனால அது எனக்கு இப்போ கொரோனா டைமில் வந்து கம்ஃபர்டபுளாக எதுவுமே கடையில் வாங்குறது என்ன பண்ணுறது, நம்மளுடைய அத்தியாவசியம் அதை வாங்கி தான் ஆகணும். டேஸ்ட் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணுறது நான் கவனிக்க மாட்டேன். குழம்பு வந்து கொஞ்சம் ஓகேவாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக காரம் பண்ணிட்டேன். இதான் சொன்னேன், 1 ஸ்பூன் போடுச்சுன்னா 1.5 ஸ்பூன் போடுவேன். அப்படி போட்டால் தாங்க. இப்போ இந்த சப்பாத்தி நம்ம திடீர்னு சப்பாத்தி செய்கிறோம், அப்படி தொட்டுக்கலன்னா சப்பாத்தி கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் காம்பினேஷன். ரைஸ்க்கு கொஞ்சம் காரம் தான் இருக்கும், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புக்கு தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ பையன் தெரியல, தூங்குறான். அவன் எழுந்திரிச்ச உடனே அவனுக்கும் விழுந்துச்சு. கேஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முடியாச்சு. இப்போ இதை சைடுக்கு எடுத்து வச்சிடலாமா? தாங்கம்மா, தூக்கிடுவேனா? தூக்கி தர. ஃபஸ்ட் டைம் நான் என்ன தெரியுமா பண்ணேன், இந்த மாதிரி தூக்க முடியுமா வச்சு போட்டு போட ரசம் செஞ்சு தூக்கணும்னா தூக்க முடியும், புத்துன்னு போட்டேன். ஏன்னா பேலன்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு புத்துன்னு போட்ட ரசம் எல்லாம் வேஸ்ட்டு. ஐயோ, கஷ்டப்பட்டு சமைச்சேனே, இப்படி போயிடுச்சே. சரி, எனக்கு சமைக்கிறதுனே கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சமைச்சு கொடுத்தா சாப்பிட்றது மட்டும் நல்லா தெரியும். சரி வாங்க, நம்ம டிலே பண்ணாமல் பொரியல் செய்ய போயிடலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு ஆயில் கூட ஊற்றிட்டேன். அப்புறமா ஏன் ஆயில் ஊற்றி நான் காமிக்கலன்னா, இந்த ஆயில் ஊற்றிருக்கனா தான் ஐயோ வீடியோ ஆன் பண்ணுன்றதே ஞாபகம் இருந்துச்சு. சரி ஊற்றிட்டு அப்படி போய் எடுத்து டபுள் ஊற்றுவ முடியாது தரேன். அதனால தான் அப்படி கண்டினியூ பண்ணுறேன். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் பண்ணேன். எனக்கு எப்படி பூண்டு பிடிக்காதோ அதே மாதிரி எங்களுக்கு கடுகு நிறைய போட்ட பிடிக்காது. அப்புறமா நான் சீரகம் அப்புறமா நான் பூண்டு எப்பவுமே நிறைய போடுவேன். நான் எங்கள் வீட்டில் பூண்டு போடுவேன். நான் பூண்டு மட்டும் போடவே மாட்டேன். பூண்டு ஸ்மெல்லும் பிடிக்காது. சும்மா காஞ்ச மிளகா அப்படி கொட்டிட்டு ஸ்டவ் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுட்டு நல்லா ஃப்ரை. வெங்காயம் கொஞ்சம் வதங்க வேணாவா, அதுக்கு தூள் உப்பு. பூண்டுனால நான் கையில் போட்டு ஃபுல்லாக நான் கையில் தான் போடுறேன். கம்மியாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும். இப்போ என்ன எடுத்துக்கிறேன், கீழே ஒரு வெங்காயம் இருந்துச்சு, அதனால இல்லை இந்த பொண்ணு இப்படி சொல்லுதுன்னு நினைக்கிறேங்க. இப்போதான் பேசி பழகிடுச்சு. இப்போ வீடியோ பண்ணுறோம் கம்மி பண்ண முடியாது இல்லையா. கொட்டை இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நான் ஆனியனுக்கும் போட்டுருக்கேன் லைட்டாக. ஏன்னா தெரியல, சால்ட்டு சரி எந்த மசாலா இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு இருந்தால் நல்லா கொஞ்சமாச்சு போடணும். இந்த மாதிரி இருக்குது. கேமரா பார்த்துன்னு இப்போ என்னுடைய பொரியல் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்டில் எனக்கு செய்ய வரவே வராது. ரைட் ஹேண்ட் கொஞ்சம் எடுத்து வராது. இப்போ இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை நான் எடுத்து கழுவிட்டு போட்டுட்டு காமிக்கிறேன். கொத்தமல்லி கூட போட்டாச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஆயிடுச்சு. ரைஸ், குழம்பு, பொரியல்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யலை, ஃபுல்லாக லஞ்சாகவே செஞ்சுட்டேன். அப்போது இன்னும் எந்திரிக்கலை, ஸ்லீப்பிங். இங்கே ஒரு சசின்ற ஒருத்தர் எந்திரிச்சிட்டாரு. இதெல்லாம் பேசு. ஹாய், குட் மார்னிங் டு ஆல். தூக்க கலக்கத்தில் இருக்கிறேன், அதனால தான். அவ்வளோதான், வெயில் வந்துடுச்சு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். புறா தெரியுதா? தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல்ல? சரி, ஓகே, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. சரி, ஒரு டைம் காமிக்கிட்டா? இப்போ பாருங்கள், இப்போ வெயிலுக்கு எப்படி அழகாக தெரியுதுன்ட்டு. இந்த ஏன் நான் இந்த பானையில் வச்சுருக்கேன், ஏன் இந்த குட்டி தோட்டம் ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு. எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.